ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? தெரியுதுங்க மகேஷ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம காலையில 4வது அத்தியாயம் ஞான யோகம்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप तदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं गण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रियं वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धो भयवत पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंचगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशात्देशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। शृण्वतां स्वकथः कृष्णा पुण्यश्रवणकीर्तनः हर्षन्तस्तोहैर्भद्राणि विधुनोति सुकृत्सताम् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्ति भवति नैष्टिकी पंचतत्वात्मकं कृष्णं भक्तावतारं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा பிரபு லைவ் ஹரே போயிட்டு கிருஷ்ணா. இருக்குங்களா? வந்துட்டு இருக்குங்க மாதாஜி. லைவ் அந்த சிம்பிள் தெரியுது இல்லைங்களா? தெரியுதுங்க தெரியுதுங்க. மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஸோ நம்ம வந்து காலையில 15 ஸ்லோகங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் 2 பிரிவுகள். இதோட தலைப்பு ஞான யோகம். அதாவது ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகத்துல வந்து நித்தியமான கல்வியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. இது வந்து விவஸ்வானுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னாரு இல்லையா? விவஸ்வான் மனுக்கு சொன்னாரு, மனு ஈஸ்வாக்கு சொன்னாரு. இப்படி வந்து குரு சீட பரம்பரையில இருந்து ராஜ ரிஷிகள் மூலமா வந்தது. ராஜ ரிஷிகள் என்ன பண்ணுவாங்கன்னா தானும் அந்த திவ்யமான ஞானத்தை தெரிஞ்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் மக்களுக்கும் வந்து அதை ஃபாலோ பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா இந்த பிறவி பெருங்கடலை வந்து நீங்கிறதுக்கு வந்து உதவுவார்கள். ஓகேங்களா?
சோ அதுக்கு அடுத்தது கிருஷ்ணரை பத்தி நிறைய தவறான கருத்து இருந்துச்சு இல்லையா? சோ அந்த தவறான கருத்துக்கள் வந்து இந்த 5 ஸ்லோகத்துல அகற்றினார். ஓகேங்களா? சோ இப்ப வந்து இருக்கக்கூடிய பகுதியை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, செயல்களின் விளைவுகளை அகற்றுதல் 16ல இருந்து 24 ஸ்லோகம் வரையும். அதுக்கு அடுத்து 25ல இருந்து 42 ஸ்லோகத்தையும் யாகங்களை பத்தி சொல்ல போறாரு. 16 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. டர்ன்ஸ் எடுத்து 5 ஸ்லோகமா படிங்க பிரபு. हरे कृष्णा। किम कर्म किम अकर्मिति कावयोप्यात्र मोहितः तत्ते कर्म प्रवक्ष्यामि यत् ज्ञात्वा मोक्षायसे सुभात्। हरे कृष्णा। சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, அறிவுடையோரும் எது கர்மா செயல், எது அகர்மா செயலின்மை என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். அதை அறிவதால் எல்லா துரதிருஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவார். சோ இது ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா, கிம் கர்மா, கர்மன்னு என்ன? செயல் செய்யறது. கர்மா இது ஆக்ஷன். அகர்மான்னு செயல் செய்யாம இருக்கிறது. ஓகேவா? சோ இன்ஆக்ஷன் தான் வந்து அகர்மான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத வந்து பாத்தீங்கன்னா, அறிவுடையவர்கள் கூட இத வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, குழம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நான் வந்து உனக்கு விழாவே இதை வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகே. சோ ஒருத்தர் வந்து கிருஷ்ண உணர்வோட இருக்கிற நிலையில வந்து ஆத்தரைஸ், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலமா வந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய செயல்களை செய்யணும். ஓகேங்களா? சோ இந்த கிருஷ்ண உணர்வு வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, சூரிய தேவர் வந்து மனுவுக்கு சொல்லி கொடுத்தாரு. மனு தன்னுடைய மகனான இஷ்வாக்கு சொல்லி கொடுத்தாரு. ஓகேங்களா? சோ இத வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய பாத சூழ வந்து இன்னொருத்தர் வந்து பின்பற்றினாங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப புத்தியில் சிறந்தவன் கூட வந்து திகைப்பா இருக்கான். என்னடா இது ஆக்ஷன் சொல்றாங்க, இன்ஆக்ஷன் சொல்றாங்க, என்னன்னு புரியலன்னு சொல்லிட்டு. அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் நேரடியா அர்ஜுனனுக்கு வந்து உபதேசம் பண்ணாரு. ஓகே. சோ இந்த உபதேசம் அவருக்கு மாத்திரமான இல்ல, நமக்கு எல்லாருக்கும். ஓகேவா? சோ எல்லாருக்கும். ஏன்னா அவன் ஒரு மனயுகத்துல போனா அது வந்து தவறாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. சோ இங்க வந்து பாகவத்துல இருந்து ஒரு வரிய வந்து கோட் பண்றாரு. பர்பட்ல இருந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். தர்மம் தூ சாக்ஷாத் பகவத் பிரணீதாம். No one can manufacture religious principles. ஓகேங்களா? பை இம்பர்ஃபெக்ட் ஸ்பெகுலேஷன். அதாவது என்ன இதுக்கு அர்த்தம் பாத்தீங்கன்னா, தன்னுடைய யூகத்தினால ஒருத்தன் வந்து அந்த ரிலிஜன் என்ன மதத்தோட கோட்பாடை வந்து இயற்ற முடியாது, இதை நிர்ணயிக்க முடியாது. யார் இந்த மத கோட்பாடை எல்லாம் வந்து சொல்ல முடியும்னா பகவான் கிருஷ்ணராலதான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம குரு சீல பரம்பரையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாரதர் வந்து பிரம்மா கிட்ட இருந்து ஞானத்தை வாங்கினார் இல்லையா? சோ இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, பெரும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரிஷி மாமுனிகளுடைய பாத சுவற்றை பின்பற்றார். அதாவது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா, சிவா, நாரதா, மனு, குமாரர், கபிலா, பிரகலாதா, பீஷ்மா, சுகதேவ் கோஸ்வாமி, யமராஜா, ஜனகா, பலி மகாராஜா, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும் யோகிகள். இவங்க எல்லாம் யாருமே தானா ஒரு சுயமா ஒண்ணு எழுதி ஃபாலோ பண்ணல. என்ன நம்ம ஆச்சாரியர்கள் பண்ணாங்களோ அததான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய காரணமற்ற கருணையினால 5000 வருஷத்துக்கு அர்ஜுனனுக்கு கிடைச்சிச்சு. அவருக்கு நேரா சொன்னாரு. இன்னைக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, பிரபுபாத அனுகிரகம் மூலமா இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. இதுதான் வந்து பர்பட்ல சொல்லியிருக்காரு. 17 ஸ்லோகம். हरे कृष्णा। कर्मणो ह्यपि बोधाव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधाव्यं गहन कर्मणो गतिः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க, செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா, அகர்மா, 3 வார்த்தைகள் இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்மான செயல், ஓகே, விகர்மான தடை செய்யப்பட்ட செயல், அகர்மான செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்வாயாக. இந்த 3 வார்த்தைக்கு நம்ம நல்லா பதில் புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதுல வந்து
பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். யார் ஒருத்தன் வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு விடுதலை அடையணும்னு சொல்லிட்டு மும்மரமா இருக்கிறானோ அவன் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த மூன்றுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ அப்பதான் வந்து இதை புரிஞ்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ணுவான். ஓகே, சோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செயல்களுக்கு காரணம் நம்மளுடைய முக்குணங்கள். அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, புரிஞ்சுட்டு யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட செய்யறானோ அதுல இருந்து எல்லாம் விடுபட்டு பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பகவத்கீதையிலயும் வந்து கன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்லைடுக்குள்ள நம்ம வரலாம். சோ விகர்மான என்ன, வேதங்கள்ல சொல்லாத விஷயத்த பண்றது. ஓகேவா? சரி, இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நமக்கு வந்து அதாவது 4 ரூல்ஸ் ரெகுலேஷன் சொல்லிருக்காங்க. யாருக்கா ஞாபகம் இருக்கா? 4 கொள்கைகள். ஹரே கிருஷ்ணா. நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ illicit yes ma'am. sex, நோ இன்டாக்சிகேஷன். இது வேதங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இதெல்லாம் செய்வாங்க. ஓகேவா? இந்த பிக்சர்லயே நீங்க பார்க்கலாம். ஓகே, சோ இவங்க என்ன ஆவாங்க, அடுத்த ஜென்மத்துல கீழான உயிரினங்களுக்குள்ள வந்து மதியத்துல பிறப்பாங்க. ஓகேவா? சோ பட் இந்த பிறவியின் நோக்கமே என்ன, கடவுளுடைய திருவடியை சேரணும். அதுல இவங்க தோத்து போயிடுவாங்க. ஓகேங்களா? கர்மவாதிகள் என்ன பண்ணுவாங்க, பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, வேதங்களை பின்பற்றுவாங்க. இவங்க வந்து பலன் நோக்கு செயல்களை செய்வாங்க. நான் இதை பண்ண எனக்கு இது கிடைக்கும், அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க. அவங்க வந்து தேவர்களை வழிபட்டு அவங்கள திருப்தி பண்ணிட்டு அங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. பட் இறுதியில கண்டிப்பா அவங்க இந்த உலகத்துக்கு திரும்பி வருவாங்க. அதே ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தின் நிலையில் வந்திருப்பார்கள். ஆத்ம தத்துவம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கேன், இவங்க என்ன பண்ணுவாங்க, வேதங்களை படிப்பாங்க, கடவுளுடைய நாமஸ்மரணத்தை பண்ணுவாங்க, பக்திக்கு என்ன செய்யணுமோ கிருஷ்ண உணர்வோட என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. ஓகேங்களா? அதனால அவங்க மிகவும் உயர்ந்தவர்கள். ஓகேங்களா? சோ ஒருவர் விடுதலை பெற்ற ஆத்மாக்களை பின்பற்ற வேண்டும், இல்லையே குழம்பி விடுவர். இதுக்கு உதாரணம் நம்மளுடைய பிரபுபாதா. அவர் என்ன பண்ணாரு, சாதாரண கிரகஸ்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பிசினஸ், கெமிக்கல் மேனுஃபேக்சர் பிசினஸ் பண்ணாரு, நல்லா போச்சு. ஒரு காலகட்டத்துல வந்து குடும்பத்தை திறந்தாரு. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல கருணையா இருக்கணும்னு அவர் என்ன பண்ணுவாருன்னா அவங்க செயல்கள்ல இருந்து அவங்கள பிரிச்சு வைப்பார். ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கு நிறைய நஷ்டம், எதிர்பாராத விதத்துல வந்து நஷ்டம் ஆச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாரு, ஃபுல் டைம் லாபம் வந்தாதானே பிசினஸ்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஃபுல் நஷ்டம் ஆனதுனால அது எல்லாத்தையும் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறாரு. ஸோ ஃபுல் டைமா வந்து இந்த பாகவதம் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. ஓகேங்களா? ஸோ இவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே, நம்ம கடமைகளை முடிச்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த குடும்பத்துல இருந்துட்டு கூட நம்ம இவருடைய வார்த்தையை வந்து நம்ம ஒபே பண்ணணும். சரிங்களா? இவைகளை பாகுபடுத்தி அறிய வேண்டும். செயல், கர்மா வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட செயல்களை தான் நம்ம செய்யணும். ஓகேங்களா? தடைப்பட்ட செயல்களை நம்ம செய்யக்கூடாது. செயலின்மை என்னது என்ன, அக்கர்மான்னு சொல்லணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா வேதத்தில் குறிப்பிட்ட ஆன்மீக செயல்கள் செய்யறதுதான் வந்து அகர்மா. ஓகேவா? இங்க வந்து நம்ம சொல்றது செயலின்மைன்ற வார்த்தையை வச்சு நம்ம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. செயலின்மைன்னா இங்க என்ன அர்த்தம்னா, இந்த ஞானிக்கு வந்து பக்குவம் வந்துடுச்சு. என்னது, நான் எந்த செயல்களை செஞ்சாலும் அந்த பலனை வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்சுக்கிறேன். அதனால ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், செயலின்மை காணுது. இந்த வார்த்தையை ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், செயலை செய்யறாங்க பட் எந்த ஒரு செயலின்மை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஏன்னா அவங்க எல்லா பலன்களை கடவுளுக்கு வந்து கொடுத்துடுறாங்க. ஓகேங்களா? ஓகே, சோ வந்து பாத்தீங்கன்னா அக்கர்மர்களை பார்க்கலாம். அனைத்து செயல்களும் கிருஷ்ணருக்காக செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு துளி கூட தன்னுடைய புலங்களை திருப்திப்படுத்தணும்ன்ற எண்ணமே இருக்கிறது இல்ல. ஓகேவா? அதனால நித்தியமான தெய்வீக இன்பத்தோட இருக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு சமைக்கிறாங்க, கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும்ன்ற எண்ணத்தோட செய்யறாங்க. ஓகேவா? நான் சமைச்சு சுவை பண்ணணும்னு நினைச்சு அவங்க வந்து கர்மிகளா ஆயிடுறாங்க. ஓகேவா? இவங்க வந்து கடவுளுக்கோசம் நான் இந்த செயலை செய்யறேன்னு பாத்தீங்கன்னா அது வந்து அக்கர்மர்கள். செயல்கள் செய்கிறார்கள் பட் செயலின்மையில இருக்கிறாங்க. ஓகேங்களா? சோ ஒருவர் வந்து நம்ம அதிகாரியை பின்பற்றினால் பக்குவம் உறுதி. பிரபுபாதா என்ன பண்ணாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
மூன்றையும் பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். சோ நம்ம இதுக்கு ஒன்னொன்னுத்துக்கு என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா நம்ம கண்டிப்பா வந்து விடுதலை அடைய முடியும். ஓகேங்களா? 18வது ஸ்லோகம் படிங்க. ஹரே அப்படி கிருஷ்ணா. இன்கேஸ் அவன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், வேதங்கள்ல சொல்லியிருக்க மாதிரி அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்களின் பலனால பந்தப்படுகிறான். ஓகேங்களா? எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. கர்மாண்ய கர்ம ஏ பஷ்யேத் அகர்மணி ச கர்ம யஹ சா புத்திமன் மனுஷேஷு ச யுக்தஹ கிருஷ்ண கர்ம கிருதி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க என்ன சொல்றாரு? கர்மாவில் கர்மாவையும் காப்பவன் மனிதரில் அறிவுடையன் ஆகிறான். இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, கர்மாவில் அகர்மான என்னன்னு புரிஞ்சிருச்சு நமக்கு. ஏன்னா ஞானிகள் பக்தி யோகத்தில் இருக்கவங்களும் அதுதான் பண்றாங்க. ஓகேவா? கர்மாவையும் காப்பவன் மனிதரில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட செயல் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை அடைகிறான். ஓகேயா? இதுக்கு இங்க பார்க்கலாம் உதாரணம். செயலின்மை பக்தி தொண்டு. ஓகேங்களா? பக்தி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால எந்த ஒரு கர்மாவும் நமக்கு வராது. ஓகே. சோ செயலின்மையில் செயல் பக்குவமற்ற துறவு. அதாவது மேலோட்டமா பாத்தீங்கன்னா இந்த துறவு நம்ம ஏற்கனவே இந்த பிக்சர் பார்த்திருக்கோம். லாஸ்ட் ப்ரீவியஸ் சாப்டர்ல கூட பார்த்திருக்கோம். நித்தியாகாரன்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுவான், ட்ரெஸ் மாத்திரம் சன்னியாசி ட்ரெஸ் மாத்திரம் போட்டுட்டு இருப்பான். பட் மனசுக்குள்ள என்ன இருக்கும்? புலன் இன்பத்து மேல ஆசை இருக்கும் இல்லையா? அவன் வந்து பாத்தீங்கன்னா செயலின்மையில் செயல் பக்குவமற்ற துறவு. இந்த ப்ரீமெச்சூர் ரெனன்சியேஷன் பார்த்தோம் இல்லைங்களா, அது அவனுக்கும் கேடு, சமுதாயத்துக்கும் அவன் தவறான ஒரு உதாரணமா இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ பக்குவமற்ற நிலையில நம்ம இருந்து துறவு இருந்து ஏற்றக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஏன்னா அவனுக்கு தெரியல எல்லா செயல்களும் வந்து கிருஷ்ணர் தான் பண்றாரு. ஓகே. அந்த கிருஷ்ண உணர்வோட பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து எந்த அந்த திவ்யமான சந்தோஷத்தை வந்து அவன் உணருவான். ஓகேங்களா? சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல் சர்வீட்டர்ஷிப் டு கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப நித்தியமா கடவுளுக்கு வந்து ஒருத்தர் சேவை செய்யும் போது அவனுக்கு வந்து என்ன ஆகுது, எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய ஃபேஸ் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் வந்துடுது. ஓகேங்களா? இது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா the sense of eternal servitorship of to Krishna makes one immune to all sorts of reactionary elements of work. அவனுக்கு இது எதனாலும் வந்து மேற்கொண்டு வாழ்க்கையில முன்னோக்கி போவான். அதுதான் அட்வான்டேஜ் கிருஷ்ண உணர்வு நம்ம வேலை செஞ்சா. இப்ப 19ல இருந்து 24 ஸ்லோகங்கள் என்ன சொல்ல போகுதுன்னு பாத்தீங்கன்னா, கர்மாவில் அகர்மா. ஓகேங்களா? செயலின்மையில் செயல்படுபவர், அதாவது திவ்யமான தளத்தில் செயல்படுபவர்கள் அறிகுறி. எதை பண்ண செயலின்மையில் செயல், அவங்களுடைய அறிகுறிகள் பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யஸ்யா சர்வே சமப்ரம்பஹ காம சங்கல்ப வர்ஜிதஹ ஞானாகினி தாகத கர்மானம் தம் அஹு பண்டிதம் புத்தஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து உன்னதமான ஞானத்தை பேசுறாரு. ஓகேங்களா? நம்ம சாப்டரே வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், ஞான யோகம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், பண்டிதன்னா என்ன, அவன் எல்லாத்தையும் சமமா பார்ப்பான். அவனுக்கு காமன்ற இச்சை உணர்வே இருக்காது இல்லையா? யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். சோ பண்டிதனுக்கு டெபினிஷன் தெரிஞ்சுக்கலாம். அவனுக்கு என்ன ஒரு புலன் மேல ஆசை இல்லை, அந்த புலன்களை திருப்தி செய்யணும்ன்ற ஒரு முயற்சியும் இல்லை. அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகின்றன. அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட செய்யறான். அதனால அதனுடைய விளைவுகள் எல்லாம் என்ன பண்ணுது, சுட்டெரிக்கப்படுகின்றன. இப்ப ஏதாவது ஒரு பொருள் நம்ம தீயில போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது என்னவாகும், பஸ்மமா ஆயிடும். அது வந்து தங்கமா இருக்கட்டும் இல்ல இரும்பா இருக்கட்டும், நல்ல எரிய வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜ்ல அது என்ன ஆகுது, பஸ்மமா ஆறிடுது. அதுல பூ போட்டாலும் பழம் போட்டாலும் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது,
நமக்கு பஸ்மமா ஆயிடுது இல்லையா? அது மாதிரி இந்த பண்டிதன் செய்யக்கூடிய செயல்கள்ல வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் வந்து சுட்டெரிக்கப்படுகின்றன. ஓகேவா? சோ அவனுக்கு என்ன இருக்குது? அந்த அளவுக்கு பக்குவமான ஞானம் இருக்கு. ஞானத்தால அவன் என்ன பண்றான்? கடவுளுக்கு வந்து நித்தியமா சேவை செஞ்சுட்டு இருக்கான். ஓகே, ஒரு நிமிஷம். இல்லையா? அவன் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டான், நான் வந்து கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு. சோ நான் அவரை நினைச்சுதான் மையமா வச்சுதான் நான் செயல்களை செய்யணும். புலனுணர்ச்சியில நான் ஈடுபடக்கூடாது, பற்றுதல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? 20வது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। यज्ञा कर्म फलसांगतम नित्य कृब्धो निराश्रय कर्मण्य रूपी प्रवृत्तोऽपि नैव किंचित् करोति स। हरे कृष्ण महाराज। ஹரே கிருஷ்ணா. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயலும் செய்வதில்லை. ஓகேங்களா? அவன் செயல்களின் மீதான பற்றுதலை விட்டுறான், திறந்துடுறான். அப்புறம் இன்னொன்னு என்ன பண்றான்? திருப்தியுற்று இருக்கிறான், 2வது பாயிண்ட். 3வது சுதந்திரமா இருக்கிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் வந்து என்ன பண்ணிருக்கான்? செயலை செஞ்சுற மாதிரி காமிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றான். ஓகேங்களா? அவன் கிட்ட வந்து இந்த குணாதிசைகளை நம்ம கத்துக்கணும். பற்றுதல் இல்ல, என்ன நடந்தாலும் திருப்தியா இருக்கான், சுதந்திரமா இருக்கிறான். ஓகே, கர்ம பந்தத்திலிருந்து அவன் வந்து அவனை பிணைத்துக் கொள்வதில்லை. ஓகேங்களா? இது மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை லைஃப்ல, இல்லையா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அகர்மா கூடிய சிம்டம்ஸ், சைன்ஸ் ஆஃப் அகர்மா. இதை செஞ்சு அவன் என்ன பண்ண மாட்டான்? நான் தான் செய்யறேன் ஒரு எண்ணம் இருக்கா? அறிவினை வளர்ப்பது நெருப்பிக்கு ஒப்பிடுகிறது. ஓகேங்களா? சோ இந்த அறிவு வந்து நெருப்புக்கு சமமா இருக்குது. எப்படி நெருப்புல போட்ட எல்லா விஷயமும் என்ன ஆகும்? தூசி ஆயிடும் இல்லையா? அது மாதிரி இதுல என்ன விளைவுகள் இருந்தாலும், நல்லது இருந்தாலும் சரி, தீயது இருந்தாலும் அது என்ன ஆகுது? நெருப்பில் தூண்டி விட்டல் போல செயலின் எல்லா விளைவுகளும் அது எரிந்து விடுகிறது. செயல்களின் பலன்களில் ஈடுபட்டவர்களின் அணுகுமுறை நம்ம பார்த்தோம். திருப்தி, சுதந்திரம், சுய பராமரிப்பு பற்றி கவலையின்மை. நான் அடுத்த வேலைக்கு என்னடா பண்றதுன்னு அவங்க எல்லாம் வந்து கவலையே படமாட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சன்னியாசி வந்து யாசகம் பண்றார். ஓகேங்களா? பிருந்தாவனத்துல யூஸ்வலி அங்க வந்து மதுக்கறி பண்ணுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடைக்காரர் வந்து 10 ரூபாய் கொடுக்குறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 ரூபாய் வந்து வாங்கிட்டு அங்கேயே நிக்கிறாரு. ஓகேங்களா? எனக்கு இது வேணாம், சில்லற காசு கொடுன்னு சொல்லிட்டு. அங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு மனப்பக்குவம் இருக்குன்னு சொல்லிட்டு. 10 ரூபாய் வந்து எனக்கு அதிகம், எனக்கு அது வேண்டாம், சில்லற காசு இருந்தாவே என் வாழ்க்கையை நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். சோ அங்க அவங்களுக்கு தெரியுது அட்டாச்மெண்ட் இல்ல, இல்லையா? கடவுள் நமக்கு என்ன தேவையோ அது பாதுகாப்பா ஒரு நம்பிக்கை, இல்லைங்களா? கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடம் உள்ள தூய அன்பில் செயல்படுவதால் செயலின் பலன்களில் அவனுக்கு எந்தவித கவர்ச்சியும் இல்லை. இதுவே அகர்மா அல்லது பலன் விளைவுகள் அற்ற செயல் என்பதன் அறிகுறியாகும். இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அகர்மானா என்ன? செயலின்மை. அப்படின்னா அவங்க என்ன எந்த செயலும் செய்யாம இருக்காங்களா? அது அர்த்தம் இல்லை. செயல்கள் செய்யறாங்க, பட் பலன்களை கிருஷ்ணருக்கு விட்டுடுறாங்க. புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. கடமைகளையும் செயல்களையும் விட்டு விடாதீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம அக்கர்மர்களா இருக்கணும், எதையும் துறக்க கூடாது. கிருஷ்ண உணர்வோட நம்ம செயல்களை செய்யணும். செயலுக்கான பலன்களின் மீது உள்ள பற்றுதலை விட்டுணும். அப்புறம் என்ன? திருப்தியோட இருக்கணும். கடவுள் நம்மளை காப்பாத்துவாருன்ற ஒரு நம்பிக்கையோட வாழணும். 21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிராசீர் யத சித்தாத்மா யக்த சர்வ பரிக்கிரக ஷாரீரம் கேவலம் கர்ம குர்வான் நாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிராசர், அவனுக்கு என்ன ஆசையே இல்லை. யதா சித்தாத்மா, ஓகே, அவனுடைய மனசு புத்தி எல்லாம் எப்படி இருக்குது? கண்ட்ரோலா இருக்குது. தெக்வா சர்வ பரிக்கிரக, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடுறான், கொடுத்துடுறான்.
எல்லா விஷயத்தையும். அதாவது எதெல்லாம் தியாகம் பண்றான், தெக்வா எதை தியாகம் பண்றான், பரிகிரக, நான் தான் அந்த ஓனர் என்ற எண்ணம் வந்து நான் தான்ப்பா எல்லாத்தையும் கட்டுப்படுறேன், நான் தான் என் குடும்பத்துக்கு எஜமானர் என்ற எண்ணத்தை எல்லாம் வந்து விட்டுடுறான். அப்புறம் எப்படி வேலை செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, சரீரம் கேவலம் கர்மா, இந்த உடலையும் அந்த உயிரையும் ஒன்னா வச்சுக்கிறதுக்கு எவ்வளவு அளவுக்கு வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு தான் வேலை செய்யறான். ஓகே, பூர்வான் அவ்வளவு அளவுக்கு தான் வேலை செய்யறான். நாப்னோதி கில்பிஷாம். ஓகே, அதனால என்ன ஆகுது, பாவ விளைவுகள் இருந்து அவன் பாதிக்கப்படுவதில்லை. ஓகேங்களா, ரொம்ப அழகான ஸ்லோகம். சுய கட்டுப்பாடு கிருஷ்ணரை முழுமையாக சார்ந்திருத்தல். சோ மனம் புத்தி அந்த 4 பாயிண்ட் சொன்னதான் இங்க வந்து நம்ம ஹைலைட் பண்ண போறோம். என்னிடம் உள்ளவை அனைத்தும் கிருஷ்ணருடையது, நான் என்னுடைய அடிப்படை தேவைகளுக்கு மட்டுமே ஆசைப்படுகிறேன், இல்லையா? பாவ வேலையிலிருந்து விடுதலை. இந்த 4 ஸ்லோகத்துக்குள்ள இருக்கக்கூடிய 4 வரிகளுக்கு இருக்கக்கூடிய அர்த்தம் இதுதான். ஓகேங்களா? சோ அவன் திருப்தியோட வாழ்றான் சுய கட்டுப்பாடாக. ஓகேயா? கை நகரும் போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல, முழு உடலின் முயற்சினாலே அது நகருகிறது. அது போலவே கிருஷ்ண பக்தன் எப்போதும் பரமனின் ஆவலுடன் இணைந்துள்ளான். ஓகேவா? எப்படி வந்து ஒரு கை வந்து அசையுது இல்லையா, அது எதனால அசையுது, தானா அசையுதா? இல்ல, அந்த உடம்பு வந்து கட்டளை இருக்குது இல்லையா? இப்ப நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், கொசு கடிக்குது, இல்ல சூடான ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நம்ம கையை விடுறோம். அது எதனால, மைண்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுது இல்லையா? அது மாதிரி. ஓகே, சோ அவன் வந்து நித்தியமா கடவுளுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஓகே, இப்படி பண்றதுனால படிப்படியா புலனுகர்ச்சி மேல இருக்கக்கூடிய எண்ணங்கள் அவனுக்கு வந்து படிப்படியா குறையுது. ஓகேங்களா? சோ அவனுக்கு தேவையான அந்த உடலை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அளவுதான் வந்து வாழ்ந்துவான். சிறுக கட்டி பெருக ஆழுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பிரபுபாதா என்ன சொல்வாருன்னா, சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங். சிம்பிள் லிவிங்னா வாழ்க்கைக்கு எவ்வளவு எளிமையா வாழணும் அந்த அளவுக்கு எளிமையா வாழ்ந்துட்டு போறதுதான். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்ருச்ச லாப சந்துஷ்டோ द्वन्द्वातीतो विमत्सर समसिद्धिताव वसित्सौस इकृत्वाभिन निबध्यते. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எத்ரிச்சா லாப சந்துஷ்டக. லாபம்னா நமக்கு எல்லாம் தெரியும், லாபம் இல்லையா? நமக்கு வந்து பெனிஃபிட் ஆகுறதா வந்து லாபம். அதுல என்ன கிடைக்குது, வந்து சந்துஷ்டக, அத திருப்தியோட இருக்கிறான். துவந்தன்னா என்ன, இரட்டிப்பு. ஓகேவா? இந்த உலகத்துல வந்து எல்லாமே இரட்டிப்பான இருக்குது இல்லையா? அத பார்த்துட்டு அவன் சாதாரணமா போவான் வாழ்க்கையில. அதாவது லாபம் வந்தாலும் சரி, அதாவது நஷ்டம் வந்தாலும் சரி, அதுல வந்து சமமா பாக்குறான். ஓகேவா? கிருத்வா அப்படின்னா நிபியத்தே. ஓகேவா? எதனால அவன் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. ஓகேங்களா? சோ தன்னில் திருப்தி விட்டு வாழ்கிறான். ஓகே, தானாக வரும் கிருஷ்ணரால் அளிக்கப்பட்ட லாபத்தில் திருப்தி அடைதல் இல்லையா? பௌதிக உலகின் இருமையில் பாதிக்கப்படாமல் பகவானின் சேவையில் ஈடுபடுதல். பட் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் பக்தியை தான் நிறுத்திடுவோம் இல்லையா? பட் அந்த கிருஷ்ண பக்திய இருக்கிற வந்து நிலையான பக்தன் அதை வந்து எதையுமே பொருட்படுத்தாம செய்வான் இல்லையா? வெற்றி தோல்விகளை இரண்டிலும் வந்து சமமா பார்ப்பான். நான் ஜெயிச்சுட்டேன்னு சொல்லிட்டு வானத்துக்கு போய் குதிக்கிறதும், தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல முடுங்கி இருக்கிறதும் இருக்க மாட்டான். எல்லாத்தையும் சமமா பார்ப்பான். அனைவரும் கிருஷ்ணருடைய அம்சம் என்பதால் எவரிடமும் அவன் பொறாமை கொள்வதில்லை. ஓகேங்களா? யாரா பார்த்தாலும் அவனுக்கு பொறாமை இருக்காது. அந்த பக்தர்கள் கிட்ட நான் என்ன கத்துக்கணும், இது என்கிட்ட என்னக்குன்னா நல்லா பண்றாரு, அததான் யோசிப்பாரு. ஓகே, அவனை பார்த்து பொறாமப்பட மாட்டாரு. பொறாமன்றதே பக்தியில இருக்கக்கூடாது. 23வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கதசங்கஸ்ய முக்தஸ்ய விஜ்ஞானாஸ்வதி ஸ்வதித சேதச யஜ்ஞா சாரத கர்ம சமக்ரம் பிரவிலியதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றன. 2 பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல இருந்து. இந்த ஜட 3 குணங்கள்ல இருந்து வெளியே வர்றான், பற்றற்று இருக்கிறான். அப்புறம் வந்து திவ்யமான ஞானத்தில் நிலை பெற்றிருக்கான். திவ்யமான ஞானம் என்ன? பகவத்கீதை, பாகவத். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நம்ம செயல்கள்ல வந்து அப்ளை பண்ணணும். நம்ம வாழ்க்கையுடைய அன்றாட செயல்களை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அப்ப என்ன ஆகுது? முழுமையான உன்னதத்தில் கலந்து விடுகின்றது. ஓகேங்களா? ஓகே, நம்ம எவ்வளவு அளவுக்கு பற்றுதலோட வேலை செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பிணைப்பு இருக்கு. ஓகேங்களா? அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு நித்திய சேவகன், பரமபுருஷ பகவான் தான் பாத்தீங்கன்னா ஆதி பகவான் இல்லையா? சோ அவருக்கு திருப்திக்கோசம் நான் வந்து எல்லா செயல்களும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? சோ கிருஷ்ண உணர்வின் மூலம் முக்குணங்களை கடந்து திவ்யமாக நிலை பெறுதல். ஓகேவா? சதா காலமும் கிருஷ்ணரை வழிபடுறதுன்னு நினைக்கிறது. நான் நித்திய சேவகன்ற பக்குவ ஞானம் வரணும். அவர் திருப்திக்கோசம் நம்ம செயல்களை செய்யணும். அதுதான் இங்க சொல்ற. நீ என்னன்னா செய், அவரை திருப்திப்படுத்துன்றார். 24வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மகாராஜ். பிரக்மார்ப்பணம் பிரகம்ம கவிர் பிரக்மாக்னௌ பிரம்மாக்ன குதம் பிரக்ஹைம தேன கந்தவியம் பிரக்ரம கர்ம சமாதி தின. ஹரே கிருஷ்ணா. தின. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயலுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். பிரம்மனை இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். அங்க வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தர் பிரம்மனை வந்து நமக்கு தெரியும் 3 நிலைகள் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறது 3 நிலை. என்னன்னா யாராவது சொல்ல முடியுமா? பிரம்மன், கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். இல்ல பிரபு, கடவுளை புரிஞ்சுக்கிறது 3 stages of God realization படிச்சோம் இல்லைங்களா? பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஓகேங்களா? ஓகே. சோ யார் ஒருத்தன் வந்து ஆன்மீக உலகை வந்து எப்படி அடையிறான்னா கிருஷ்ண உணர்வுல வந்து ஃபுல்லா ஆழ்ந்து இருக்கணும். ஓகேங்களா? அவன் செய்யக்கூடிய செயல்கள் ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டமா தான் இருக்கும். பிரம்மனை இலக்கா வச்சு செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுகின்றதுன்னு சொல்றாங்க. இதை மறுபடியும் பார்க்கலாம். சோ பிரம்ம வடிவம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி இல்லையா? கடவுளை ஜோதி ரூபமா ஒருத்தன் வழிபடுறான்னா அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாவான். ஓகேங்களா? அதே கடவுளை வந்து ஷாம சுந்தர ஃபார்ம்ல இருக்காரு கடவுள்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வழிபட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பாத்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனத்துக்கு போறான். ஓகேங்களா? நித்தியமான லோகத்துக்கு போறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா யக்னம் பண்றான். என்ன மாதிரி யக்னம் பண்றான்? கடவுளை திருப்தி பண்ணக்கூடிய யக்னத்தை பண்றான். ஓகேங்களா? சோ அவன் வந்து கடவுளுடைய ஆன்மீக லோகத்துக்கு போறான். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க வார்த்தை. இந்த பிரம்மாண்ட வார்த்தைக்கு வந்து பல பொருட்கள் இருக்கு. ஒண்ணு கடவுளை வந்து உணரக்கூடிய நிலை, ஃபர்ஸ்ட் பிரம்மன் சொல்றோம் இல்லையா, அந்த நிலையை குறிக்குது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம ஜோதி, ஓகேவா, அதை குறிக்குது. ஓகேவா? பட் எல்லாமே இருந்தாலும் இது ஆன்மீகமயமானது. ஓகேங்களா? பிரம்ம ஜோதியை வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய இரண்மய பாத்திரேன, கடவுளுடைய இப்ப வந்து நமக்கு வந்து உடம்ப சுத்தி ஒரு வெளிச்சம் இருக்கு இல்லையா, அது மாதிரி கடவுளுக்கு வந்து ஒரு வெளிச்சம் இருக்குது. அதுதான் வந்து பிரம்ம ஜோதின்னு சொல்றோம். அந்த பிரம்ம ஜோதிக்கும் இந்த மனிதனுக்கும் ஒரு திரை இருக்குது. அதனால நம்மளால அந்த கடவுளை வந்து பார்க்க முடியறது இல்லை, அந்த வெளிச்சத்தை வந்து பார்க்கவும் முடியறது இல்லை, உணரவும் முடியறது இல்லை. அந்த திரையை வந்து நம்ம எடுக்கணும் இல்லையா? இப்போ கண்ணாடிக்கும் வந்து என் முகத்துக்கும் நடுவில் நான் திரை போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, என் பிம்பத்தை நான் பார்க்க முடியுமா? முடியாது. அதே அந்த திரையை நான் எடுத்துட்டா என்னுடைய உருவத்தை நான் பார்க்கலாம். அது மாதிரி கடவுளுக்கும் நமக்கும் ஒரு திரை இருக்கு, மாயா என்ற திரை இருக்கு. அதை வந்து இந்த பக்தி மூலமா நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அப்ப நமக்கு வந்து என்ன தெரியும்? அவருடைய நிலைகளை தெரியும், புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே. சோ எவன் ஒருத்தன் கடவுள் மேல ஃபுல் மனசா வச்சு பக்தி பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த அஷ்டாங்க யோகியில படிக்கிறோம் பாருங்க, அவன் வந்து என்ன பண்றான், இருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து தியானம் பண்றான். சோ அவன் பரமாத்மா அஷ்டாங்க யோகி, பரமாத்மா உணர்றான். அதே பக்தி யோகி பண்றவன் என்ன பண்ணுவான், சாரி, பரம புருஷ பகவான் மேல பக்தி பண்றான். அவன் ஃபுல்லா கிருஷ்ணர் ஐஸ்வரா இருப்பான். ஓகேங்களா? ஓகே. இதுதான் வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் பக்குவமான தீர்வு அதுதான். ஓகே. சோ இப்ப வந்து நம்ம 3 பிரிவுகள் பார்த்துட்டோம். கடைசி இருக்கிற பிரிவு என்ன, யாகங்கள். 25ல இருந்து 42 ஸ்லோகம் வரை யாகங்கள் பத்தி சொல்றாங்க. ஒருத்தங்க படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெய்வம் யஜ்ஞம் யஜ்ஞேனவோ யுத்பதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சிலர் பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கின்றனர். சோ சில பேர் என்ன பண்றாங்க, யாகங்களை வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு கொடுக்குறாங்க. அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சில பேர் யாரை வழிபடுறாங்க, பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கிறார். 2 விஷயத்த சொல்றாங்க, தேவர்கள், பரபிரம்மன். ஓகேங்களா? சோ யாகத்தின் வகைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்லிருக்காங்க, பௌதீக, அது வந்து பாத்தீங்கன்னா உடைமைகளுக்கு தியாகம் செய்தல். எனக்கு அது வேணும், காசு வேணும், வீடு வேணும், பங்களா வேணும். இந்த பிக்சர்லயே இருக்கு பாருங்க, கிரகஸ்தர்கள் செய்யறாங்க. அவங்களுடைய மனசுல என்ன என்ன இருக்குன்னு மேல பிக்சர்ல போட்டிருக்காங்க பாருங்க, நிறைய காசு வேணும், வண்டி வேணும் அப்படின்னு நினைச்சு, இல்லையா? அதே வந்து ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஆன்மீக அறிவிற்காக தியாகம் செய்தல். அதாவது பரமபுருஷ பகவானை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் வேணும்னு சொல்லிட்டு யாகம் பண்றதுதான் வந்து ஆன்மீக யாகம். ஓகேவா? யாகம் யார் யார் செய்யறாங்க, கர்மிகள் யாரை நோக்கி பண்றாங்க, தேவர்களை வழிபடுறாங்க. எது வேணும்னு சொல்லிட்டு, பௌதீக சொத்துக்கள் அப்படின்னா என்ன, வீடு, காரு, பங்களா வேணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இந்திரிய திருப்திக்கோசம் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே ஞானிகள், அருவவாதிகள் என்ன பண்றாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தனது அடையாளங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க, பரத்துடன் ஒன்றாக கலக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஞானிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியில 2 கலக்கணும்னு நினைப்பாங்க. அதே பிரம்மச்சாரியர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா புலனடக்கம் இருக்கும். ஓகேங்களா? புலன்களை வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய திருப்திக்கோசம் அவங்க யூஸ் பண்றாங்க. மனக்கட்டுப்பாடு இருக்கு அவங்க கிட்ட. அதே வந்து ஒழுக்கமான கிரகஸ்தர்களுக்கு வந்து கொஞ்சம் உரிமை இருக்கு. அதாவது புனல் முயற்சியில வந்து ஈடுபடலாம்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மேரேஜ் லைஃப் எல்லாம் அங்கே கிராண்டட், அந்த மூலியமா வந்து பாலுணர்வுல ஈடுபடலாம். அதனால குழந்தைகளை கிருஷ்ண கான்சியஸா இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து ஈண்டெடுக்கலாம். இவனுக்கு அங்க சுதந்திரம் இருக்கு. அதே பிரம்மச்சாரிகளுக்கு வந்து அங்க சுதந்திரம் இல்ல. ஓகே, இவன் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக தன்னுணர்வுக்காக வந்து பக்தி பண்றான். ஓகேவா? இந்த பாயிண்ட் புரிஞ்சுக்கல எல்லாருக்கும்? கர்மிகள் என்ன பண்றாங்க, ஞானிகள், பிரம்மச்சாரிகள், ஒழுக்கமுள்ள குடும்பஸ்தர்கள் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு டவுட்டுங்க மாதாஜி. பிரபு நெக்ஸ்ட் ஸ்லைடு போலாமா? சொல்லுங்க. போலாங்க மாதாஜி, ஒரு சின்ன டவுட் மட்டும். வந்து பாத்தீங்கன்னா யாகம் செய்பவர்கள் யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா எதை தியாகம் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. இல்லறத்துல இருந்துட்டே நம்ம கிருஷ்ண பக்தி வளர்த்துக்கலாம் மாதாஜி. ஆமா ஆமா, இல்லறத்துல பண்றோம். ஆமா பண்ணலாம், கண்டிப்பா பக்தி பண்ணணும். அடுத்த ஸ்லைட் போலாம். ஓகே மாதாஜி. சரிங்க மாதாஜி. பிராணனின் இயக்கம் அத வந்து பிராணத்தை வந்து வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. எதுக்கோசம்? தன்னை உணர்தல் கோசம். தர்மம் செய்பவர்கள் தங்களுடைய உடமைகளை வந்து தியாகம் பண்றாங்க. எதை அடையறதுக்கு? திவ்யமான ஞானத்தை அடைகிறது. அதாவது இது சேரிட்டி அப்படின்னு சொல்லலாம். சரியா? தங்கிட்டே இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து சில பேர் வந்து தியாகம் பண்ணுவாங்க, சரியா? அவன் எதற்கோசம்? திவ்ய ஞானத்தை அடையறதுக்கோசம். அப்புறம் சில பேர் வந்து தவங்கள் பண்ணுவாங்க.
தன்னுடைய வாழ்வின் வசதிகள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி திவ்ய ஞானத்தை அடையறதுக்கும் சில பேர் வந்து தவங்கள் பண்றாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வேத தத்துவவாதிகள். அவங்க என்ன பண்றாங்க, புத்திய வந்து தியாகம் பண்ணி தெரிஞ்சிட்டு இருக்க வேதங்களை வந்து அதை மையமா வச்சு தியாகம் பண்ணி கடவுளை வந்து வழிபடுறாங்க. அவங்களுடைய பல திவ்ய ஞானத்தை அடையணும்னு சொல்லிட்டு. அஷ்டாங்க யோகிகள் என்ன பண்றாங்க, சுவாசத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. யம நியம 8 அங்கங்களை ஃபாலோ பண்ணி என்ன பண்றாங்க, சுவாச கண்ட்ரோல் யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார, அதுக்கு அடுத்தது பிராணாயாம பிரத்யாகார, அதுக்கு அடுத்தது தாரண தியான சமாதி, இந்த நிலைக்கு போய் ஆறாங்க. சோ ஆன்மீக மாற்றத்திற்கு ஒவ்வொரு பிரிவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொரு விஷயத்தை தியாகம் பண்ணி திவ்யமான ஞானத்தை அடையிறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்க. ஓகே, கர்மிகள் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக சுகத்திற்கோசம் என்ன பண்றாங்க, தியாகம் செய்கிறார்கள். ஞானிகள் அருவவியாதிகள் எல்லாருமே ஒவ்வொன்னத்தையும் வந்து தியாகம் பண்றாங்க. 26 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதிரி படிக்கலாம். ஸ்ரோத்ராதி நித்யரியான் என்ஜே சம்யாக்னிஷு ஜுகுத்வதி சப்தாதீன விஷயான் அன்ய இந்திரியாக்னிஷு ஜுக்பதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பேரை பத்தி சொல்றாங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரோத்ராதீனி இந்திரியாணி. இந்திரியாணி வந்து பாத்தீங்கன்னா புலன்கள். இங்க வந்து புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிகள் வந்து எப்படி யூஸ் பண்றாங்க, கேட்கறதுல யூஸ் பண்றாங்க. தன்னுடைய புலன்களை வந்து கேட்கறது, அதாவது கடவுளை பத்தி கேட்கறதுக்கு யூஸ் பண்றாங்க. அதே வந்து ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா புலன்களை வந்து ஒழுக்கமா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா. நெருப்பில் புலனுகர்ச்சி பொருட்களை அர்ப்பணிக்கின்றனர். தன்னுடைய இன்பத்தை வந்து இங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அவங்க வாழ்க்கைய வந்து எப்படி வாழணும்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்கிறோம், அதப்படி வாழ்றாங்க. ஓகேங்களா. இது வந்து இவங்களுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்க வர்ணாசிரம சங்கத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா, அது மாதிரி எல்லாருக்கும் பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாச, இவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நியமங்கள் இருக்கு. ஓகேங்களா. ஒரு ஸ்டேஜ்ல எல்லாத்தையும் வந்து கடவுளுக்கோசம் தியாகம் பண்ணணும். அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கும் மனுஷனுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனிதனுக்கு மிருகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எந்த மிருகத்தோடும் அது உடல் உறவு வச்சுப்போம். ஆனா மனிதன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடன் பிறந்த சகோதரர்கள் கிட்டையும் மனைவியை தவிர எல்லாரையும் வந்து தாயா பார்ப்பாங்க. இல்ல, அவனுக்கு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கு. ஆனா பன்றிக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த ஒரு எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. ஓகே, அதுதான் ஒழுங்கான ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர்ஸ், ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. ஓகேவா. சோ இந்த 4 நியமங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து ஒழுக்கமான பாதையில கொண்டு போறதுக்கும் கடைசியில கடவுளை கிட்ட போய் சேர்றதுக்கு தான் இந்த 4 விஷயங்கள். ஓகேவா. இந்த பிரம்மச்சாரிகள் என்ன பண்றாங்க, எப்பவுமே கடவுளை பத்தி கேக்குறாங்க. ஹரே நாமா அணு கீர்த்தனம், சாண்டிங் அண்ட் ஹியரிங், அதை பண்றாங்க. அதை விட்டுட்டு வேற எந்த செயல்களும் வந்து செய்ய மாட்டாங்க. ஓகேவா. சோ இங்க புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. மனக்கட்டுப்பாடு என்னும் நெருப்பில் புலன்களை கேட்கும் முறையில் அர்ப்பணிக்கிறார்கள். ஓகேவா. 27 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதேஜி. சர்வாணீந்திரிய கர்மாணி பிராண கர்மாணி சாபரே ஆத்மஸ்யம் யோகக்னௌ ஜுக்வதி விஞ்ஞான தீபிதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தன்னுணர்வை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றன. 3 விஷயத்த அர்ப்பணிக்கும். என்னென்ன, புலன்களின் இயக்கங்களையும் பிராணங்களின் இயக்கங்களையும் மனத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இதை வந்து நெருப்புல போடணும். நெருப்புல என்ன தூக்கித்த நெருப்புல போடணும்னு அர்த்தம் இல்லை, அதை வந்து கண்ட்ரோல் ப்ராசஸ்டா பண்ணணும். இப்ப எப்படி இந்த நம்ம டிராபிக்ல எல்லாம் இந்த லேன்ல தான் போகணும்னு சொல்லிட்டு டிராபிக் போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம அனுப்புறாரு இல்லையா,
ஸ்டாப்னா நிறுத்தணும், மூவ் ஆனாதான் வந்து நம்ம ஆரஞ்சு லைட் வந்து ரெடியா இருக்கும் இல்லையா, கிரீன் இருந்தா மூவ் ஆகும். அது மாதிரி ப்ராசஸ்டா பண்ணணும் நம்ம மனசையும் சரி புலன்களையும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் வந்து தன்னுணர்வை வந்து அடைய முடியும், இல்லைன்னா அடையவே முடியாது. ஓகேயா. உடலில் வந்து பாத்தீங்கன்னா காற்று 10 வகையான காற்றுகளை வந்து இயக்கங்களே வந்து பக்குவமான முயற்சியால அவன் என்ன பண்றான், கட்டுப்படுத்தி மனசை வந்து கட்டுப்படுத்துறான் அஷ்டாங்க யோகிகள். ஓகேவா. கீழே இருக்கிற மூலாதார சக்கரத்துல இருந்து மேல எடுத்துட்டு போறான் அந்த வாயுவை இல்லையா. சோ அதனால அவன் என்ன பண்றான், செல்ஃப் ரியலைஸ்டு சோலா ஆகி தனக்குள்ள இருக்க பரமாத்மா வந்து அவன் உணர்கிறான். ஓகேங்களா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பதாஞ்சலி யோகம் மூலமா இங்க வந்து 2 வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா பராக ஆத்மான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. இந்த புலன் உகர்ச்சி மேல பற்று இருந்துச்சுன்னா அது பராக ஆத்மான்னு சொல்றாங்க. பற்றுதல் எதுவும் இல்லாம டிட்டாச்சா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்மாவை பிரத்யாக ஆத்மான்னு சொல்றாங்க. பிரத்யாக தியாக எல்லாத்தையும் அவன் விட்டு கொடுத்துறான், அதனால பிரத்யாக ஆத்மா. அந்த அவன் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல்ல இருந்து எல்லாத்தையும் விடுவிச்சு கொண்டிருக்கிறான். ஓகேங்களா. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பண்றான், தன்னுடைய கேட்கறது, பார்க்கறது, நுகர்றது, சாப்பிடுறது, தொடு உணர்வு எல்லாத்தையும் வந்து என்ன பண்றான், உள்ளுக்குள்ள இழுத்துக்கிறான். ஓகே. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிராணவாயுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அபான வாயு. அபான வாயு வந்து கீழே போகுது, சமான வாயு வந்து ஈக்லிபிரியம் சமநிலைக்கு எடுத்துட்டு வருது, உதான வாயு வந்து மேல் நோக்கி போகுது. உதான வாயு மேல் நோக்கி போகும்போது அவனுக்கு வந்து என்லைட் ஆகுறான், பக்குவ நிலைக்கு வரான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னை உணர்றதுக்கு வந்து ஆரம்பிக்கிறான். ஓகேங்களா. பிராணவாயு அபான வாயு வந்து கீழே போகுது, வயான வாயு வந்து பாத்தீங்கன்னா சுருங்குது விரியுது, சமான வாயு வந்து சமநிலையில இருக்குது, உதான வாயு வந்து மேல போகுது. அப்ப மேல நோக்கி போகும்போது அவன் வந்து தன்னை உணரும் நிலையில வந்து பக்குவம் அடைகிறான். 28வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. द्रव्य यज्ञस्तपो यज्ञ योग यज्ञस्तथा परे स्वदाय ஞான யக்ஞஸ்ச யதாக சம்சித்த விருதக. அதாவது கடும் விரதங்களை ஏற்றுக்கொண்டு சிலர் தங்களது உடைமைகளை தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெறுகின்றன. மற்றவர்களோ கடுமையான தவங்கள், அஷ்டாங்க யோக பயிற்சி அல்லது உன்னத ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக வேதங்களை கற்றல் ஆகிய முறைகளில் ஞான ஒளி பெறுகின்றன. சோ இங்க வந்து ஞானத்தை பெறுறதுக்கு வந்து 2 விதமான வழிகள் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு என்ன, கடுமையான தவங்கள். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகள் மூலமா வந்து என்ன பண்றாங்க, ஞானத்தை பெறுகிறார்கள். இந்த பிக்சர்ல பார்க்கலாம். தர்மவான் உலக உரிமைகளை தியாகம் செய்கிறார்கள். ஓகேங்களா. இவன் வந்து தர்மவான் சொல்றாங்க. சில வந்து பாத்தீங்கன்னா வாழ்வின் வசதிகளை எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றாங்க, காட்டுல போயிட்டு தவம் பண்றாங்க. இதுக்கு நம்ம பார்த்திருக்கோம் உதாரணம் துருவ மகாராஜா. அஷ்டாங்க யோகிகள் அந்த பதாஞ்சலி மூலயமா வந்து யோகம் பண்றாங்க இல்லையா, அவங்களும் வந்து கடவுளை அடையணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வேதாந்திகள் புத்தி உபனிஷம் மற்றும் வேதாந்த சூத்திரங்களை படிச்சுட்டு கடவுளை புரிஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி தன்னை உணர்தல் அந்த நிலைக்கு எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இதுல பிரபுபாதா வேற என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது 28 ஓகே. சோ ஒவ்வொரு வித்தரும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து தியாகம் பண்றாங்க. நம்ம இந்தியால நமக்கு தெரியும் இல்லையா, நன்கொடை தர்மசாலா, அன்னசத்ரா, அதிதிசாலா, அனந்தாலயா, வித்யாபீட்டா இதெல்லாம் கட்டுறாங்க இல்லையா. வயசானவங்களுக்கு ஹோமேஜ் அது மாதிரி எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா திரவமய யக்னான்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு இந்த ஸ்லோகத்தினுடைய ஃபர்ஸ்ட் வேர்டு திரவமய யக்னா. தங்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் பிறருக்கோசம் வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஓகேவா. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கட்டடிஞ்சவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாத்துர் மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விரதம் எடுத்துப்பாங்க. அந்த சமயத்துல சத்துர் மாசத்துல வந்து அவங்க வந்து மழை நிறைய இருக்கிறதுனால ஒரு சன்னியாசின்றவன் என்ன பண்ணணும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு ஊர்ல வந்து நிலையா இருக்கக்கூடாது. அந்த சமயத்துல அவங்க வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. மழையினால அவங்களுடைய வழி எல்லாம் வந்து
சேரும் சகதியமா இருக்கும், கேடு இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அந்த 4 மாசம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று தவங்கள் இருக்கலாம், பட் கடுமையான தவங்கள் ஏற்படுத்திப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளவு அளவுக்கு கடவுளுக்கு வந்து டெடிகேட்டடா லைஃப வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சோ அதாவது உதாரணத்துக்கு சொன்னா ஒரு நாளைக்கு 2 முறை தான் சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சில விரதங்கள் எடுத்துப்பாங்க. ஓகே, அப்புறம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்தை வந்து பின்பற்றுவாங்க. அதை வந்து இன்னொரு பெயர் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அத்த யோகம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு பிராக்டிஸ்ன்னு பாத்தீங்கன்னா யோக யக்னா. சோ யக்னான்ற வார்த்தை யாரை குறிக்குது? பரமபுருஷ பகவானை குறிக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உபனிஷத் வேதாந்த சூத்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சோ என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஸ்வாதாய யக்னா. ஓகேங்களா? சோ ஒரு யோகிகள் தனக்கு தெரிஞ்ச விஷயத்துல வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணரை வந்து தெரிஞ்சுக்கணும். வழி வந்து பாத்தீங்கன்னா பல பல வழிகளை வராங்க. எப்படி வந்து ஆறுகள் வந்து கடல்ல வந்து சேருது இல்லையா, அது மாதிரி யோகிகள் பல பல விதமான யோகிகள் பல விதமான தியாகங்களை செஞ்சு கிருஷ்ணரை அட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் திவ்யமானது. ஓகேங்களா? 29வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபானே ஜுக்வதி பிராணம் பிராணே பானம் ததாபரே பிராணபான ஹிருதத்வா பிராணயாம பராயணா அபாரே நியாதாகார பிராணம் பிராணேஷு ஜுகத்வதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, சோ இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா சமாதியில் இருப்பதற்கு சுவாச கட்டுப்பாடு முயற்சியில் ஈடுபட்டு சில பேர் வந்து சுவாசத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. அதாவது எப்படி உட்சுவாசத்தை வெளி சுவாசத்தின் இயக்கத்தையும் வந்து சரி பண்றாங்க. வெளி சுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகிறார்கள். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அஷ்டாங்க யோகி பிராணாயாமா பிரத்யாகார தாரண தியானான்னு சொல்லிட்டு சுவாசத்தை வந்து இவங்க ரெகுலேட் பண்றாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, உணவு கட்டுப்பாடை வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் இந்த பிக்சர்ல காமிச்சிருக்காங்க. சோ பகவானுக்காக கலப்படமற்ற பக்தி செய்பவன் பாத்தீங்கன்னா பௌதிக இயற்கையின் குணங்களை கடந்து உடனடியான முக்தியின் தளத்திற்கு உயர்த்தப்படுகிறான். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்தையும் விட சிம்பிள் அண்ட் பெஸ்ட் ப்ராசஸ் என்ன? பக்தி பண்றதுதான். ஓகேவா? இந்த என்னங்க? ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத்தனைக்கு ஒரே காரணம் நம்ம பக்தி வேதாந்த சுவாமி ஐயா சொன்ன மாதிரி அந்த சாண்டிங் மட்டும்தான் மாதாஜி. அத பண்ண ஈஸி. இல்லைன்னா நம்ம அந்த ரேச்சக்கா கும்பக்கா அதெல்லாம் பண்ணி புரிஞ்சுக்கிறது எல்லாம் வந்து கஷ்டம் இல்லையா? சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் கிருஷ்ண பக்தி பண்ணணும். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சின்றது இல்ல, நமக்கு பெனிஃபிட் தான் இருக்கும். இதுல லாஸே இல்ல. கொஞ்சம் பண்ணா கூட என்ன நமக்கு வந்து லாபம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா புலன்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். புலன்களை கண்ட்ரோல் பண்ணாம எதுவுமே பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அபரே நியாதகாரா பிராணான் பிராணாசி ஜுக்வதி சர்வேப்யதே யக்ஞவிதோ யக்ஞி சுமிதகள் மஷா. ஹரே கிருஷ்ணா. யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ வேலையிலிருந்து தூய்மை பெற்று இத்தகைய யாகங்களின் பலன்களை அமுதமாக பருகி பரமமான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகின்றனர். சோ இங்க வந்து மெயினா என்ன, ஒரு யாகம் பண்ணணும்னா நமக்கு என்ன தேவை? புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புலன்களை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த பௌதிக பந்தங்கள்லாம் ஒண்ணுமே இருக்காது. இல்லாம நம்ம நிம்மதியா வாழலாம். பௌதிக பந்தங்கள்னாலதான் நமக்கு என்ன ஆகுது? பற்றுதல் வருது, பிரச்சனைகள் வருது. அதை எவன் ஒருத்தன் அந்த புலன்களை வந்து சரியா இயக்க ஆரம்பிக்கிறானோ அவன் வந்து நித்தியமான நிலைக்கு திவ்யமான நிலைக்கு முன்னேறுகிறான். சோ இதெல்லாம் பண்றது நமக்கு கஷ்டம், பட் பக்தி பண்றது ஈஸி.
அதனால அவனுக்கு கடவுளுடைய தாமரை நாட்டுக்கு வந்து போலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் 31. ஹரே கிருஷ்ண பிரபு. அது படிட்டுங்க, யாரோ படிக்கிறாங்க, படிக்கிறேன். வல்லமன் பிரபு, சனிதா மாதாஜி. ஓகே. யஜ்ஞானிஷ்டம் ரதபுஜோ யாந்தி பிரகம சனாதனம் நியாயம் லோக அஸ்தியஸ்ய யஜ்ஞஸ்ய குதோ அந்நிய குருசத்தம. ஹரே கிருஷ்ண மகாராஜ். ஹரே கிருஷ்ணா. இவங்க என்ன சொல்ற பாருங்க, குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்கள் இன்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? ஓகேவா? இந்த உலகத்துல அவன் வாழணும்னா அவன் என்ன பண்ணணும்? யாகங்களை பண்ணணும் இல்லையா? யாகங்களை பண்ணாம அவனால வந்து மகிழ்ச்சி வாழ முடியாது இல்லையா? சோ நம்ம இந்த உலகத்தை வாழ்றதுக்கு என்ன காரணம்? நம்ம செஞ்ச செயல்களின் விளைவுகள்னால நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இந்த விளைவுகள் எதனால? நம்ம வந்து அறியாமையில இருக்கோம். நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு அறியாமையே இல்லாம இருக்கிறோம் இல்லையா? சோ நம்ம இந்த பௌதிக பந்தத்துல இருந்து வெளியே வரணும். அதுக்கு வந்து வேதங்கள் சொல்லியிருக்கிறபடி நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது? தர்ம அர்த்த காம மோட்சம் சொல்லியிருக்குது இல்லையா? அதுக்கு அடுத்து கடைசியா வந்து கிருஷ்ண பக்தி இல்லையா? யார் ஒருத்தர் வந்து இந்த மதத்துல சொல்லியிருக்க கோட்பாடை பின்பற்றானோ ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய பொருளாதார பிரச்சனையே வந்து தானா தெரிஞ்சிருது. யக்னங்கள் பண்ணும்போது அவனுக்கு என்ன ஆகுது? தேவையான உணவு, அதாவது பால் எல்லாமே அவனுக்கு கிடைக்குது இல்லையா? சோ அதனால அவன் என்ன பண்றான்? அந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இனவர்த்தி அதிகமாகுது. தன்னோட புலன்கள் வந்து திருப்தி அடையுது. ஓகேவா? சோ இங்க யக்னான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ அவன் திருப்தியோட வாழும்போது என்ன பண்றான்? நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான். இந்த உடல்ல வந்து செயல்கள் செய்யும் போது தன்னுடைய அடுத்த ஜென்மத்துடைய உடம்ப வந்து தயாரிக்கிறான் இல்லைங்களா? அவன் தான் வசதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் யக்னங்களை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு தெரியல, இதை விட ஹையஸ்டா ஒரு சந்தோஷம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகமான கிரகத்துக்கு போலாம், கிருஷ்ண லோகத்துக்கு போலான்றது அவன் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான். அது இந்த வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு என்னன்னு, கிருஷ்ண உணர்வோட நம்ம வாழணும், கிருஷ்ண லோகத்துக்கு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுறதுனால பாவ வேலையில இருந்து விடுதலை ஆகிறான். திவ்யமான ஞானம் அவனுக்கு கிடைக்குது. பக்தி தொண்டுல வந்து முன்னேறுகிறான். ஓகேவா? கட்டுப்பாடு அற்ற புலன்களோட ஆன்மீக முன்னேற்றம் சாத்தியமற்றது. சரிங்களா? இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். சோ புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். 32வது படிங்க பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பகு வித்யா யக்னா விதத பிரம்மணோ முக்கியே கர்மஞான் விதி தான் சர்வான் ஏவம் நெக்வா விமோக்ஷே. பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். பார்க்கலாம் அது என்னன்னு சொல்லிட்டு. ஏன் பல வகையான யாகங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? ஏன்னா பல தரப்பட்ட மக்களுக்கு ஏற்ப பலவிதமான யாகங்கள் வேதங்களில் குறிப்பிட்டுள்ளன. ஏன்னா எல்லா மனுஷருக்கும் இன்டெலிஜென்சி சேமா இல்ல. சேமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரே வர்ணாசிரம சங்கையை கொடுத்திருக்க மாட்டார். அவன் புத்திக்கு ஏத்த மாதிரிதான் அந்த வர்ணாசிரம சங்கையை கொடுத்தாரு இல்லையா? அவன் ஏன் புத்தி வேற வேற மாதிரி இருக்கு? அவனுடைய கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அவனுடைய புத்திகள் இருக்கு. ஒருவர் ஏதேனும் ஒரு யாகத்தை பகவானுடைய திருப்திக்காக செய்ய வேண்டும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரபுபாதம் நமக்கு எளிமையா சொல்லிருக்காது. புனித நாம ஜபம், பகவானுக்காக ஆடி பாடி பிரசாதம் ஏற்றுக்கொள்ளுதல் மிகவும் எளிமையான பயனுள்ள யாகம் ஆகும். நீ போயிட்டு சுவாச பயிற்சி பண்ணு, அது பண்ணுன்னு எதுவுமே சொல்லல இல்லையா? துருவ மகாராஜாக்கு என்ன சொன்னாரு? நாரத முனி காட்டுல போய் தவம் பண்ணுன்னு சொன்னாரு இல்லையா? பட் நம்ம பிரபுபாதம் நமக்கு என்ன சொன்னாரு? நீ வந்து சாண்ட் பண்ணு, சாண்ட் அண்ட் டான்ஸ் அண்ட் பி ஹாப்பி அண்ட் ஈட். 3 விஷயத்தான் சொல்லியிருக்காரு.
சாண்ட் பண்ணு, டான்ஸ் பண்ணு, சாப்பிடு, பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிடுன்னு சொல்றாரு. இதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா நமக்கு? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? இல்லைங்க நான் மாதாஜி, வந்து இல்லைங்க. சரிங்களா? நம்ம வந்து ஜபம் பண்ணணும், அங்க சங்கல்பம் எடுத்துட்டு நம்ம உறுதியோட இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. ஸ்ரந்தியத் ரவ்யமாத் யஜ்ஞாத் விஜ்ஞான பஜ்ஞ பரந்தப சர்வம் கர்மாகிலம் பாரத விஜ்ஞானே பரிசாம் பரிசாம் பரிசமாப் எதே. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா, அர்ஜுனா, ஞான யோகம் வந்து பாத்தீங்கன்னா பொருள் யாகத்தை வந்து செய்வதை காட்டிலும் சிறந்தது பிதாவின் மகனே. அது மட்டும் இல்ல, எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலே முற்று பெறுகின்றன. எந்த செஞ்சாலும் அது எங்க போய் முடியுது? தெய்வீக ஞானத்துலதான்ப்பா முடியுது அப்படின்னு சொல்றாரு. யாகத்தின் நோக்கம் என்னன்றதை நம்ம அறிந்து கொள்ளணும். திவ்ய ஞானத்தை அடைவது, அதாவது அகர்மா செயல்களை செய்யணும். அதுல வந்து செயலும் இன்மையை பார்க்கணும். இல்லை என்றால் பௌதீக செயலில் இருப்பதே ஆகிடும் இல்லைங்களா? கர்மிகளா ஆகிடுவாங்க. நான் செய்வதை ஏன் செய்கிறேன், எதற்காக செய்கிறேன் பதில கேள்வியை நம்ம போட்டுக்கணும். பதில் தெரியவில்லை என்றால் அடக்கத்துடன் கேட்டு அறிய வேண்டும் இல்லையா? எங்காவது என்ன அதோ பிரம்ம ஜிக்னாசு, நான் யார், என்னுடைய பிறப்பின் நோக்கம் என்ன, நான் என்ன செய்யணும், ஏன் செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இல்லைன்னா என்ன ஆகுது? லைஃப் வந்து வேஸ்ட் ஆகுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா 34 இருந்து 42 வரையும் பிரிவு உட்பிரிவு இருக்கு. அதை நம்ம பார்த்துடலாம். படிங்க பிரபு. 34 இன்னும் 8 ஸ்லோகம் தான் இருக்கு, முடிச்சிடலாம். இந்த அத்தியாயம் முடிஞ்சிடணும். தத்வித்தி பிரணிபாதே பிரணிபாத்தேன பரிகிருஷ்ணேன சேவையா உபதேசக்தி தே ஞானம் ஞானினா தத்துவதர்ஷினக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஒரு ஆன்மீக குருவை அணுகும் போது நம்ம எப்படி அணுகணும்ன்ற மனப்பக்குவத்தை வந்து இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுக்குது. அதாவது அடக்கத்தோட இருக்கணும். நமக்கு தெரிஞ்சிச்சு, அவருக்கு தெரிஞ்சிருக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு கேள்வி கேட்க கூடாது. அடக்கத்தோட அவர்கிட்ட கேள்வி கேட்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தொண்டு செய்யணும். அவர் வந்து உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். நமக்கு யாரு வந்து ஞானத்தை அளிக்க முடியும் பாத்தீங்கன்னா, தன்னுணர்வு கொண்டவராலதான் அளிக்க முடியும். இந்த 3 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம அடக்கத்தோட கேள்வி கேட்கணும். அப்புறம் அவங்களுக்கு வந்து பணிவிட செய்யணும். அவங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஞானத்தை நமக்கு வந்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? இத வந்து புரிஞ்சுக்கணும். எங்க நம்ம ஞானம் பெறுவது? அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் போயிட்டு சமசிவா இருக்கணும். அப்புறமா கேள்வி கேட்கணும். அப்புறம் அவருக்கு தேவையான சேவைகளை செய்யணும். சரிப்பா, இப்ப பிரபுபாதா இல்லையே, நான் எப்படி அவருக்கு சேவை செய்யறதுன்னா, சேவையில 2 வகையான சேவை இருக்கு. ஒண்ணு வாணி சேவா, வாப்பு சேவா. வாப்பு சேவான ஒரு குரு இருக்கிறாரு, அவர் கூட பக்கத்திலேயே இருந்துட்டு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறது. அதாவது துணி துவைக்கிறது, சாப்பாடு சமைக்கிறது, மீட்டிங் எங்கேயாவது இருந்தா அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது. வாணி சேவான அவர் நமக்கு வார்த்தைகள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. சில விஷயங்கள் நியமா நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. வாணி சேவா. ஓகே, அதாவது என்ன, சாண்ட் பண்ணு, மினிமம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதை நம்ம வந்து ஆரம்ப நிலை பக்தர்களா இருக்கிறதுனால இப்ப நம்ம 2 மாலை பண்ணிட்டு இருந்தா 3ஆ மாத்தணும். அது ஒரு வாரம் பண்ணிட்டு 4ஆ மாத்தணும். ஸோ படிப்படியா நம்ம வந்து சாண்டிங் நம்பரை இன்க்ரீஸ் பண்ணணும். அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு 4 நியமங்களை பின்பற்ற முயற்சிக்கணும் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு குருட்டுத்தனமா எதையும் பின்பற்றக்கூடாது. அப்புறம் புதர்க்கமான கேள்விகளை கேட்கக்கூடாது. அதெல்லாம் வந்து கண்டிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஆன்மீக குரு வந்து நம்ம திருப்தி படுத்தணும். ஓகேவா? சோ அவரை திருப்தி படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையான ஞானத்தையும் வழிகாட்டியும் அவரு நமக்கு கொடுப்பார். ஓகேவா? அதிகாரிகளிலிருந்து பெறப்படும் உன்னத ஞானத்தின் மகிமைகள் வந்து அடுத்து இருக்கக்கூடிய 3 வரக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? 35 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகாராஜ். யஜ்ஞாத்வான புனர்மோகமேவம் யாஸ்யசி பாண்டவ ஏன பூதான்யேஷேன த்ரஸ்யஸ்யாத் மன்யதோ மயி. ஹரே கிருஷ்ணா மகாராஜ்.
ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க கிட்ட இருந்து பெறக்கூடிய ஞானம் எப்படியாப்பட்ட ஞானமா இருக்கும்னா முழுமையான ஞானமா இருக்கும், உண்மையான ஞானம். ஓகே, உண்மையான ஞானம் ஒருத்தன் பெற்றுட்டா என்ன பண்ணுவான், வாழ்க்கையில இருக்கக்கூடிய மயக்கத்துல இருந்து மறுபடியும் விழமாட்டான். ஏற்கனவே இந்த மயக்கத்துல இருந்து வெளியே வருவான், மறுபடியும் அந்த மயக்கத்துக்குள்ள உள்ள போய் விழமாட்டான். ஓகேங்களா? அப்ப அந்த பக்கம் வந்த பிறகு என்ன பண்றான், எல்லாத்தையும் சமமா பாக்குறான், எல்லா உயிரினங்களும் பரமனின் பாகமாக பார்க்கிறான். ஓகேவா? சோ வேறு விதமாக கூறினால், என்னுடையதை நீ காண்பாய், என்னுடையதாக நீ காண்பாய், எல்லாத்துலயும் கிருஷ்ணர் இருக்கிறத நீ பாப்பான்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய், எல்லார்கிட்டயும் வந்து பரமபுருஷ பகவான பாப்பார். ஓகேவா? கிருஷ்ணர் தான் பரமபூர்ண உண்மை. இந்த பிக்சர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி தெரியுது, நம்ம ஃபர்ஸ்ட் அந்த நமக்கு என்ன தெரியுதுங்க, பாதி ஆப்பிள் இருக்குதுங்க, முழுமையான ஆப்பிள் கலந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணலாம். பாதி ஆப்பிள் தெரியுது, அதாவது கடிச்சு வச்ச ஆப்பிள் தெரியுது. அதே இன்னொரு பக்கம் பார்த்தாதான் என்ன தெரியுது, முழுசா இருக்கிற ஆப்பிளா தெரியுது இல்லையா? கண்டிப்பா. சோ எதையும் நம்ம குருட்டா போக்குல பார்க்க கூடாது. இந்த உலகத்துல மாயை இருக்கு. ஓகேவா? உதாரணத்துக்கு இந்த சிம்பிள் எக்ஸாம்பிள் கதையை எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பக்கம் பார்த்தா ஓகே ஃப்ரெஷ் ஆப்பிள் நினைப்போம், அதே இன்னொரு பக்கம் பார்த்தா யாரோ கடிச்சு வச்சு எச்சி ஆப்பிள்ன்றது தெரியுது இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணரை வந்துதான் பரமபூர்ண உண்மை. மாயை வந்து பாத்தீங்கன்னா நம்மள கவர் பண்ணுது, அவரை தெரிஞ்சிக்க விடாம. பட் என்ன பண்ணணும், நம்ம மயக்கத்துல இருக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம். அபிஷேஷதி பாப்யயே சர்வேப்யே பாபக்ருத்தம சர்வம் இஞ்ஞானப்ளவேனைவ விருஜினம் சந்திரிஷ்யசி. ஹரே கிருஷ்ணா. பாவிகளில் எல்லாம் பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் உன்னதமான நாணம் என்னும் படகில் நீ நிலை பெறாவிட்டால் உன்னால் துன்பக் கடலை கடந்து விட முடியும். சோ பெரும் பாவியா இருந்தா கூட அவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த பெருங்கடலை வந்து கிராஸ் பண்ணிடுறாங்க, கடந்துடுறாங்க. எப்படி? இந்த உன்னதமான ஞானம் என்னும் படகுல ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ இந்த உன்னதமான ஞானத்தை ஒருத்தன் எடுத்துட்டான், இந்த ஞான படகுக்குள்ள உக்காந்துட்டு அவன் என்ன பண்றான், எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் சொல்லுங்க, பாவம் கடலை நீந்திர முடியும். அதுக்கு வந்து நமக்கு ஞான படகுல ஏறி உக்காந்துக்கணும். ஏன்னா இந்த ஞான படகுடைய படகோட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா. ஏதோ அசௌரியமா இருக்கு கொஞ்சம் இறங்கிடன்னா அவ்வளவுதான், கதை அம்பேல். ஓகேவா? சோ உஷாரா ஏறி உக்காந்த பிறகு அவர் எங்க போய் கொண்டு போய் சேர்க்கிறாரு, கோலோகல விருந்தாவனத்துக்கு போற வரை நம்ம இறங்க கூடாது. ஓகேவா? 37வது ஸ்லோகம். இந்த உலகத்தை ஒரு நிமிஷம் பிரபு, இந்த உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா சில சமயத்துல வந்து கடலா வந்து வர்ணனிக்கிறாங்க, அதுக்குதான் இந்த படம். ஓகேங்களா? கடலா சில சமயத்துல வந்து நெருப்பு, அந்த காட்டு தீப்புக்கு உருவகப்படுத்துறாங்க. காட்டு தீயில வந்து எதை போட்டாலும் என்ன பண்ணும், அழிஞ்சு போயிடும் இல்லையா? அதே வந்து கடல் வந்து பாத்தீங்கன்னா பேரலைகள் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அதுல ஒருத்தன் வந்து அழிஞ்சு போடுறான் இல்லையா? சோ இந்த மாதிரிதான் இந்த உலகம் வந்து மோசமானது, கொடுமையானது. ஓகேவா? இங்க வெறும் துன்பங்கள்லாம் இருக்கு. இது யாராவது ஒருத்தன் வந்து நீந்தி கடந்து இருக்கக்கூடிய ஸ்விம்மர் யாராவது இருக்காங்களா, நீச்சல் அடிக்கிறவங்க யாராவது இதை கடந்து போயிருக்காங்களா, பெருங்கடலை? இதுவரை நம்ம யாரையும் கேள்விப்பட்டதே இல்லை இல்லையா? ஆனா இந்த கடல்ல வந்து ஒரு கப்பல் இருக்கு, அந்த ஞான படகு என்ற கப்பல்ல பிரபுபாதா தான் நமக்கு படகோட்டியா இருக்கார். அதனால பத்திரமா சேஃபா நம்ம போய் சேர்ந்துடணும். 37வது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதை தாம்சி சமித்தோ அக்னிபஸ்மசாத்ருதே அர்ஜுன யஜ்ஞானி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவதை போல அர்ஜுனா, ஞான நெருப்பானது ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் சாம்பலாக்கி விடுகிறது. சோ அங்க வந்து எப்படி ஒரு
கட்டையில வந்து நெருப்பு வச்சு எல்லாத்தையும் சாம்பல் பண்ணிடும். அது மாதிரி இங்க கண்டிப்பா. ஞானம் என்ற சாம்பல் வந்து இந்த ஜட செயல்களை வந்து எல்லாத்தையும் சாம்பல் ஆக்கிடுதுப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ நம்ம இதுவரையும் இத்தனை நாள் என்ன கர்மங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பாவங்கள் இந்த ஞான தீயால வந்து சுத்தி எரிக்கப்படுகிறது. அதுதான் இந்த பிக்சர்ல காமிக்கிறாங்க. ஓகேவா? நம்ம அதிகாரிகளிடம் இருந்து பெறப்பட்ட உன்னத ஞானத்தின் மகிமை என்ன? நம்ம செஞ்சிருக்க இந்த ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாத்தையும் எரித்து விட்டுருது. ஓகேவா? மாதிரி இது எல்லாத்தையும் எரிச்சிருக்கு. எல்லா போராட்டத்தையும் நிறுத்தல், நோக்கி முகம் திருப்புங்கள், அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். இல்லையா? ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? கடவுள் நமக்கோசம் காத்திருக்காரு. நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அவருக்கு முகத்தை காமிக்காம முதுக காமிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சோ இங்க வந்து அவன் புண்ணிய காரியங்கள் மாத்திரம் இல்ல, பாவ காரியங்களால வரக்கூடிய எல்லா விலையும் வந்து இந்த தீ வந்து பொசிக்கிடுது. ஓகேங்களா? 38வது ஸ்லோகம். நகி ஞானேன சத்ருஷம் பவித்ரமிக வித்யதே ததஸ்வயம் யோக சம்சித்த காலனோத்மனி விந்ததி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவ்வுலகில் உன்னத ஞானத்தை போல சிறந்ததும் தூய்மையானது வேறொன்றும் இல்லை. ஓகேங்களா? சோ அல்டிமேட் திங் என்ன சொல்றாங்க? உன்னத ஞானம் தான் வந்து தூய்மையானது, சிறந்ததுன்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா யோகங்களின் முக்கிய பழமாகும். ஓகே, பக்தி தொண்டின் பயிற்சினால் இதனை அடைந்தவர் இந்த ஞானம் தன்னில் அனுபவிக்கிறான். ஓகேவா? சோ மிகவும் சிறந்தது, தூய்மையானது, முற்றிய பழம். ஓகேவா? ஒரு பழம் வந்து நல்லா முதிர்ந்துச்சுன்னா அதுல இருந்து ஜூஸ் வரும் இல்லையா? அதுதான் இங்க சொல்றார். ஓகே, சோ இந்த ஞானத்தை வந்த அடைந்த திவ்யமான ஞானத்தை ஒருத்தன் அடைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை. அவன் எந்த ரொம்ப சந்தோஷமா. திவ்யமான அறிவின் குணங்கள் மிகவும் சிறந்ததும் தூய்மையானது, காலனே காலப்போக்கில் பக்குவமற்ற துறவிக்கு எச்சரிக்கை. ஓகேங்களா? சோ இதெல்லாம் பண்ண நமக்கு வந்து என்ன ஆகுது? ஆன்மீக அறிவு வருது. அதனால என்ன கிடைக்குது? அமைதி கிடைக்குது. இதுதான் இதனோட ரகசியம். எங்க இருந்தாலும் சரி, அதுதான் சொல்லுவாங்க இல்லையா? இந்த பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நரகமும் ஒண்ணுதான், சொர்க்கமும் ஒண்ணுதான். ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? கடவுள் நாமத்தை ஜபம் பண்ணுவாங்க. அதனால நரகத்துல கூட அவங்க வந்து சொர்க்கத்தை பாப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து in other words this knowledge and peace culminates in Krishna consciousness, that is the last word in Bhagavad Gita ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த பர்பட்ல பிரபுபாதா. சோ அமைதி தான் நமக்கு எல்லாருக்கும் வேணும் இல்லையா? அமைதி இல்லாம தான் எல்லாரும் எதையோ தேடி போயிட்டு இருக்கோம். 39வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்தாத்வாம் வல்லபதே ஞானம் தத்பர சம்யதேத்ரிய விஞ்ஞானம் லப்தத்வா பிராம் சாந்திமசி ரேனாஸ் திகச்சதி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரத்தாவாம், ஸ்ரத்தான்னா என்ன? நம்பிக்கை. ஓகேவா? உன்னத ஞானத்திற்கான தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கை உடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவன் ஆவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைகிறான். போன ஸ்லோகத்துல வந்து அமைதியை பார்த்தோம். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவன் எப்படி அமைதி அடைகிறான்றத சொல்றான். அதுக்கு முதல்ல எப்படி என்ன வைக்கிறான்? அவன் ஸ்ரத்தா, கடவுள் மேல வந்து நம்பிக்கை வைக்கிறான். ஓகேவா? நம்பிக்கை வச்சுட்டு அவன் கிருஷ்ண உணர்வுல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன ஆகுறான்? பக்குவத்தை அடைகிறான். ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன். ஓகேவா? உன்னத பக்குவத்தை அடைகிறான். அதுக்கு பிறகு என்ன ஆகுது? அந்த பக்குவ நிலை வந்த பிறகு தான் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுறான். என்ன பண்றான்? நாமஸ்வரம் பண்றான். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. கிருஷ்ண உணர்வுல வந்து அவன் செயல்படுகிறான், நாமஸ்வரணம் பண்றான். ஓகேவா?
பண்றதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது? அவனுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றான். இந்த 3 விஷயங்கள் பண்றான். ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வருது, நம்பிக்கை வந்து தன்னுடைய செயல்கள் எல்லாம் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறான். அதுக்கு பிறகு அவன் என்ன பண்றான்? நாமஸ்மரணம் பண்றான். அதனால அவனுக்கு என்ன ஆகுது? புலன்கள் வந்து கண்ட்ரோல் ஆகுது. சோ அவனுக்கு மறுபடியும் என்ன கிடைக்குது? நம்பிக்கை கிடைக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து வித்தவுட் டிலே, எந்த ஒரு தாமதம் இல்லாம அவனுக்கு அந்த பக்குவமும் கிடைக்குது. தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றது ஈஸியா பண்ணிடுறான். அந்த பக்குவமான ஞானத்தையும் அவன் பெற்றுடுறான். ஓகே, படிக்கிறேங்க. அக்ஞஸ் சாஸ்திராஸ் தனஸ்ய சம்சயாத்மா வினஸ்யதி ஞாயம் லோக அஸ்தினாபரோண சுகம் சம்யாத்மன. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு நேரம் ஒரு பக்குவமான மனிதனை பத்தி பார்த்தோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டாள் எப்படி இருக்கிறான்றத பார்க்க போறோம். ஆனால் சாஸ்திரங்களை சந்தேகிக்கும் நம்பிக்கையற்ற முட்டாள் மனிதர்கள் இறை உணர்வரை அடைவதில்லை. முட்டாள்கள் என்ன பண்றாங்க? கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன ஆவாங்க? வீழ்ச்சி அடைகின்றார்கள். சந்தேகம் கொள்ளும் ஆத்மாவிற்கு இவ்வுலகிலோ மறுவிலகிலோ இன்பம் இல்லை. சோ என்ன இருக்கக்கூடாது? சந்தேகம்ன்றது எந்த ஒரு இடத்துலயும் இருக்கக்கூடாது இல்லையா? நமக்கு நார்மலா இருக்கக்கூடிய உறவிலும் சரி, இந்த பக்தி மார்க்கத்திலும் வந்து சந்தேகம் இருக்கக்கூடாது. இருந்தா அவனுக்கு எங்கேயுமே சந்தோஷம் இருக்காதுன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ சாஸ்திரத்துல மேல நம்பிக்கை வைக்கணும் இல்லையா? சாஸ்திரம் மேல நம்பிக்கை வைக்காம அவன் வாழ்ற வாழ்க்கை வந்து வேஸ்ட் இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளால இயற்றப்பட்டது. அந்த வேதங்கள் வந்து மூலியமா கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? ஆமாங்க. ஓகே, சோ யார் தகுதியானவர் இல்லை? ஓகே, அறியாமையில் உள்ளவர்கள், நம்பிக்கை இல்லாதோர், சந்தேக புத்தி உள்ளவர், இவங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை வேதங்களை படிக்கிறதுக்கு. பகவான் இல்லை ஏன் அமைதி இல்லை? பகவானை அறிந்து கொள்ளுங்கள், அமைதி உணர்வீர்கள் இல்லையா? கடவுளை வந்து வச்சானா திருப்தி, மித்த எல்லா உணர்வுகளும் வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தி தான். 41வது ஸ்லோகம். யோக சன்னஸ்ய கர்மாணம் விஜ்ஞானஞ்சி சின்னஸ்யம் மயம் சின்னஸ்யம் சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்தனந்தி தனஞ்சய. ஹரே கிருஷ்ண. எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்களை உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டானோ, அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே, இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. இதெல்லாம் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். பாருப்பா, செயல்களின் பலனை கொடுத்துடான், துறந்துடுறான், பக்தியில ஈடுபடுறான், சந்தேகம் இருக்கிறது இல்ல. ஓகேவா? சோ அவன் என்ன பண்றான்? தன்னில் நிலை பெற்று திருப்தியோட வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, இவங்க எல்லாம் வந்து அகர்ம நிலையை அடைஞ்சவங்க. யார் யாரு? பக்தி தொண்டு செய்யறவங்க, செயல்களின் விளைவுகளை பற்றட்டு இருப்பவங்க, சந்தேகம் இல்லாதவங்க, உன்னத அறிவியலை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுல நிலை நிறுத்தி இருப்பாங்க. அதனால அவனுக்கு என்ன நன்மை? எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை அடைகிறான். இது யார் சொல்லுவாங்க? வா பாவம், பாவத்தை எல்லாம் நீக்கிட்டு உனக்கு விடுதலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தான் சொல்வார் இல்லையா? இதுதான் வந்து அகர்ம நிலை. ஓகேங்களா? இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. நம்ம இந்த அத்தியாயத்துல 3 வார்த்தை புரிஞ்சுக்கிட்டோம்: கர்மா, அகர்மா, விகர்மா. ஓகேவா? லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் யஜ்ஞான சம்பூலம் கிருதஸ்தம் இஜ்ஞானிஸ்ஞானாத்மன சித்தத்வைனம் சம்யசம் யோகம் அதிஷ்டோடிஸ்த பாரத. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. இப்ப உனக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம் போயிடுச்சாப்பா, நீ போயிட்டு என்ன பண்ண? போய் சண்டை போடு அப்படின்னு சொல்ற. கிருஷ்ணருடைய முடிவு என்ன? திவ்ய அறிவை வந்து கொடுக்குறாரு அவருக்கு. அதனால என்ன ஆச்சு? அர்ஜுனனுக்கு இருக்கக்கூடிய அறியாமை போயிடுச்சு. அது மாதிரி இதை கேட்டோன்னே நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அறியாமை போகணும் இல்லையா?
இது படிப்படியே ஆகும். எடுத்தோம் இன்னைக்கே கிடைக்கும்ன்றதெல்லாம் வந்து கஷ்டம். பட் வந்து கண்டிப்பா முடியும். இந்த யோக சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா சனாதன யோகம். ஓகே, நித்தியமான யோகம். ஓகேங்களா? இத வந்து நம்ம ஆச்சாரியர்களுடைய பாத சுவட வந்து நம்ம பின்பற்றணும் இல்லையா? ஓகே, நம்மளோட என்ன, நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து பகவத்கீதை பாட படிப்புப்படி ஆச்சாரியர்கள் வழிமுறைகளை பின்பற்றினா பக்குவமான ஞானம் கிடைக்கும். அப்ப நமக்கு மன அமைதி கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்களை வந்து திவ்யமானதா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்ப வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 4வது அத்தியாயம் முடியுது. ஓகே, so the Lord is definitely the supreme person and his activities are transcendental. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா உன்னதமானவர். அவர்களுடைய செயல்கள் எல்லாம் வந்து திவ்யமானது. இது யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கானோ அவனுக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. One who understands this is a liberated person from very beginning of the study of Bhagavad Gita. ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மள அந்த உன்னத நிலைக்கு போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரிங்களா? இங்க நம்ம முடிச்சுக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதர்பேஷ் கிருபா சிந்து பயவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय माताजी. नामाचार्य हरिदास ठाकुर की जय माताजी. जगत गुरु श्रील प्रभुपाद की जय माताजी. निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल. ओके, सो भगवद गीता की जय, महामंत्रा की जय. हरे कृष्ण प्रभु. ओके, இங்க நிறுத்திக்கலாம் நம்ம. ஓகேங்களா? சரிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹலோ. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ALAS அலஸ் அப்படிங்கிற ஒரு டானிக் இருக்கு மாதாஜி. பிரபு இருங்க, லைவ் போயிட்டு இருக்குது, நிறுத்தி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கீங்களா பிரபு? இல்ல, நீங்க சளியில ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்கன்னு மனசுக்கு தோணுது மாதாஜி வகுப்புல. ஓகே ஓகே பிரபு. AS மாதாஜி. ஆமாங்க. ஓகே ஓகே பிரபு. தேங்க்யூ பிரபு. அது ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.